ஹலோ எவ்ரிவன். ஸோ பேசிக்காக இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான். ஸோ என்ன அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா, க்ரானிக் காஃப். ஸோ க்ரானிக் காஃப்ன்றது என்னென்னா, ஒரு கண்டினியூஸ் காஃபிங் சிம்டம்ஸ் இருக்காங்க. ஸோ இதனால் நான் அஃபெக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு அரவுண்டு 2-3 மந்த்ஸ் கழித்து தான் எனக்கு இதை பற்றின ஒரு அவேர்னஸ் கிடச்சிச்சு. அண்ட் அந்த 3 மந்த்ஸுமே நான் ரொம்ப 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 ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தேன். இந்த காஃப் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்ட்டு. நான் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போய் நிறைய மெடிசின்ஸ், அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், அதனால இது, இதனால் அது அப்படின்னு சொல்லி நிறைய டேப்லெட்ஸ் அண்ட் சிரப் குடிச்சிருக்கேன். ஸோ நான் நிறைய சிரப் குடிச்சு எனக்கு அதுவும் வேறு ஒரு எஃபெக்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஸோ பேசிக்காக க்ரானிக் காஃப்னால் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதுவே ஒரு 2-3 வெரைட்டிஸாகவும் இருக்குது. அதாவது பர்சிஸ்டன்ட் காஃப், ஹேபிட்டட் காஃப் அப்படின்னு இருக்குது. ஸோ அதாவது ஒரு காஃப் கண்டினியூஸாக உங்களுக்கு ட்ரிகர் ஆகிட்டு கண்டினியூஸாக இருக்குது அப்படின்னாலே அது உங்களுக்கு பர்சிஸ்டன்ட் ஒரு க்ரானிக் காஃப் சொல்லுவாங்க. அண்ட் இந்த ஹேபிட்டட் காஃப் அப்படின்னா என்னென்னா, இதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ ஹேபிட்டட் காஃப் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஏதோ ஒரு சிச்சுவேஷன் பேசிஸில் உங்களுக்கு அந்த காஃப் டெய்லி பேசிஸில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு என்னென்ன சிச்சுவேஷன்ஸில் வந்தது அப்படின்னா, நான் ரொம்ப சிரிக்கும் போது, இல்லை ஒரு டிஃப்ரெண்ட் என்விரான்மெண்ட்டுக்கு போகும்போது, ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது, ஆல் ஆஃப் அ சடன் க்ளோஸ்ட் என்விரான்மெண்ட்டில் இருக்கும் போது எனக்கு அந்த ட்ரிகர் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போ நான் நான் ரொம்ப ஓடும் போது கூட எனக்கு அது மாதிரி ஆயிருக்கு. ஒன்ஸ் அந்த ட்ரிகர் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, ஐ வில் பி கண்டினியூஸ்லி காஃபிங். ஸோ காஃப் வந்துகிட்டே இருக்கும், காஃப் பண்ணிகிட்டே இருப்பேன். அண்ட் ஒரு பாயிண்டில் எனக்கு வாமிட் வந்துடுற மாதிரி இருக்கும். அப்படி தான் இது எண்ட் ஆகும். ஸோ ரொம்ப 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 ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஸ்டாப்பே ஆகாது. ஸோ இது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்ததுனால ரொம்ப ரொம்ப ரிசர்ச் பண்ணி எல்லாம் பண்ணி அப்புறம் நான் எனக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ கிடச்சிச்சு. அது மூலமாக இந்த வீடியோ நான் பார்த்தேன். ஸோ நான் அந்த வீடியோ, ஒரு டாக்டரோட வீடியோ இருக்குது. அந்த வீடியோ உங்களுக்கு லிங்க்கில் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் அந்த லிங்க்கை. அண்ட் நீங்களும் பாருங்கள். ஸோ ஹவ் டு கண்ட்ரோல் இட். பேசிக்காக இது என்னென்னா, நீங்கள் அந்த சைக்கிள், இது ஒரு சைக்கிள் பேசிஸில் போயிட்டுருக்கு. நீங்கள் அந்த சைக்கிளை பிரேக் பண்ணணும். அப்போ தான் இந்த காஃப் சரியாகும். நாட் ஈவன் மெடிசின்ஸ் கேன் க்யூர் இட், அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ பேசிக்காக பார்த்திங்கன்னா, நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணணுன்னா நீங்கள் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, நம்மளுக்கு வரப்போகுது அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா, யூ ஹாவ் டு ஸ்டாப் இட் பை லைக் உங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணி ஒரு தண்ணி குடிச்சிட்டு, இல்லை பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு உங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணுங்கள். ஸோ தட் உங்களுக்கு அந்த காஃப் பண்ணணுன்ற எண்ணம் மாறிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை மேபி ஃபர்ஸ்ட் டே பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். நீங்கள் ஒரு 1 டேயில் நைட் மட்டும் தூங்குறதுக்கு முன்னாடி இருமுறீங்க அப்படின்னா, ஸோ அந்த நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் அதை கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்கள் ஸ்டாப் பண்ணணுன்றதை பற்றி யோசித்து நீங்கள் யூ ஹாவ் டு டெல் இட், லைக் உங்கள் பிரெயினோட சிக்னல்ஸ் கிட்ட நீங்கள் சொல்லணும், ஸ்டாப் இட், ஸ்டாப் இட், ஸ்டாப் இட். ஸோ ஒன்லி தென் யூ கேன் ஸ்டாப் இட். ஸோ இது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு மைண்ட் கேம் மாதிரி. அண்டு ஸோ நான் இந்த வீடியோ பார்த்து தான் எனக்கு அது தெரிஞ்சிச்சு. ஸோ இது இங்கிலீஷில் இருக்குது. இங்கே நான் கண்டிப்பாக இந்த வீடியோ நான் போடணுன்னு இருந்தேன். ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்கலாம். நான் நினச்சேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஆகுது, இவ்வளோ மோசமாக இருக்குது, வெளியில் போகும்போதெல்லாம் எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்க, நம்ம இரும்பும் போது ஏதோ நம்மளுக்கு ஏதோ டிசீஸ் இருக்க மாதிரி பார்க்குறாங்க. ஆக்சுவலாக ஒரு டிசீஸும் இல்லை, ஏதோ சம் லைக் ஒரு அலர்ஜினால் அந்த மாதிரி க்ரியேட் ஆன ஒரு விஷயம். அது கண்டினியூஸாக ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு மேலேயுமே இருக்குது அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயம். ஸோ இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு அண்ட் இதை பற்றி படிச்சுட்டு அதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணேன். ஸோ பேசிக்லி நான் ஒரு அலர்ஜினால் க்ரியேட் ஆனதுனால நான் அலர்ஜி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ அலர்ஜி டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு நான் லைக் டெய்லி எடுத்துகிட்டு இருந்தேன். அண்டு ஒன் டே நான் ரொம்ப டயர்டாயிட்டேன். என்னது இது, நான் டெய்லி மெடிக்கேஷன்ஸ் எடுத்துகிட்ருக்கேன், லைக் ஐ எம் ஃபீலிங் ஸோ லைக் சிக் பேஷண்ட் மாதிரி இருக்கேன், எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ நானே
நானே என்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம எடுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், 2 டேஸ் ஒன்ஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் தள்ளி போட்டேன். ஸோ பேசிக்கலி நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம அந்த சைக்கிள பிரேக் பண்ணுறது தான் பேசிக் ஐடியாவே. அண்ட் வி ஹேவ் டு ஸ்டாப் இட். ஒன்லி தென் திஸ் வில் ஸ்டாப். ஸோ நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி எப்படியாவது ஸ்டாப் பண்ணனா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இந்த காஃப் ஸ்டாப் ஆகிடும். ஸோ இது கேட்கும்போது ரொம்ப இதுவாக இருந்துச்சு எனக்கே. அட எப்படிடா இது பண்ண முடியுன்ற மாதிரி. ஆனால் இதை பண்ண முடியுன்ற மாதிரி இந்த டாக்டர் இந்த நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க்கில் பாருங்கள். அந்த டாக்டர் வந்து அழகாக ஒரு குட்டி பொண்ணுக்கு பண்ணி காமிச்சிருப்பார். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு மோட்டிவேஷன் வரும். ஸோ ஐ திங்க் தட்ஸ் வை லைக் ஐ வாண்ட் டு போஸ்ட் திஸ். இதை அதுக்காக தான் நான் இதை போஸ்ட் பண்ணேன். கண்டிப்பாக அட்லீஸ்ட் வந்து நான் என்னால் முடிஞ்ச கொஞ்சம் பேருக்கு நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு வந்து தமிழில் எந்த ஒரு வீடியோஸும் இதை பற்றி எனக்கு சரியாக தெரியல. அதனால் நான் வந்து உட்காந்து ரிசர்ச் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அண்ட் இன்னமும் எனக்கு வந்து சூப்பர் டூப்பராக சரியாயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் இல்லை. பிகாஸ் நான் இன்னமும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கேன். நான் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுல இப்போது நம்ம ஒரு இந்த மாதிரி பேசும்போது கூட எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணணுன்ட்டு அதை பற்றி யோசிச்சுட்ருக்கேன். ஸோ ஹோப்ஃபுல்லி எனக்கு டோட்டலாக நான் வந்து இதுலேருந்து ரிக்கவர் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ லைக் உங்களுக்குமே வந்து நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணீங்க அப்படி இருந்தீங்கன்னா வந்து நீங்களும் இந்த லிங்க்கில் இருக்க பாருங்கள், லிங்க்கில் இருக்க வீடியோஸை பாருங்கள். உங்களுக்கும் தெரியும். அண்ட் வேறு ஏதாவது இதை மாதிரி ஒரு சிச்சுவேஷன் இருக்கவங்க வேறு ஏதாவது ஒரு மெடிக்கேஷன்ஸோ இல்லை ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கனாலும் சொல்லுங்கள். யா, தேங்க்யூ எவ்ரிவன். பாய்.